ஸ்னோ கொட்டுது. 5-10 சென்டிமீட்டர் ஸ்னோ. அதுவும் அந்த கல் ஸ்னோ. இரவு ஃபுல்லாக கல் மழை. இப்போ நார்மல் ஸ்னோ கொட்டுது. அது கல் மழையாக அது கல் ஃபுல்லாக அப்படியே இறுகிடும். சரியான கஷ்டம் தான்றது. பாரமாயும் இருக்கும். நேற்று இரவு வாங்கினது இன்னும் கொட்டி முடியலை. நேற்று இரவில் நேற்று பின்னேறும் இது வாங்கிட்டு நானும் மகனும் ஒரு கொஞ்சம் இதண்டுனாங்க. இந்த இரவு அவ்வளோ கொட்டினது அந்த கல் ஸ்னோ. அங்கால வயசு போனவ 2 பேரும் கப்பில் இறக்கினோம். 2 பேரும் சரியான வயசு இருக்கும். கஷ்டப்பட்டு ஸ்னோ வலிக்குது. ரெண்டும் பாவம். இங்கே வயசு போனவ தான் பாவம். இந்த ஸ்னோ கொட்டுண்டா ஒன்றில் வலிக்கிறதுக்கு கொடுப்பினோம். சில பேர் வலிக்கிறதுக்கு கொடுக்காம தாங்களே வலிக்குங்க. மேசன் இல்லாத மேசன் வெளியிலேயே வர மாட்டார். ஸ்னோ வலிக்கிறான்னு இங்கால எந்த மேசன் வலிக்கிறார் ஸ்னோ. எல்லோரும் கொட்ட வலிக்கிறேன். வேண்டாம் இதை விட இன்னும் கொட்டும். அதனால் வலிச்சு விட்டால் இந்த கொட்டுறது இந்த கொஞ்சமாக இருக்குமன்றபடியாக வலிக்கிறது. இதுதான் இங்கே கெனடியன் வாழ்க்கை. இதுதான். ஸ்னோ 5-10 சென்டிமீட்டர் ஸ்னோ. இன்றைக்கு காரை பாருங்கள். கார் ஃபுல்லாக மூடிட்டு. இங்கே பாருங்கள் மரத்துல எல்லாம் அப்படி ஒட்டி போயிருக்கு. இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு எல்லாம் கொட்டும். ஸ்னோ இல்லை நாங்கள் கொட்டி தள்ளுது. ஆனால் இந்த முறை பிந்தி தான் ஸ்னோ கொட்டை வலிக்கிட்டது. இங்கத்தியான் முனிசிபல் ஓகே வந்து கொட்டை இரவிரவாக ரோட்டில் கிடக்கிற எல்லாம் வலிச்செடுத்துருவாங்க. அதால் ரோட்டில் பெருசாக இருக்காது. கரையல்ல மட்டும் பாருங்க. கரையல்ல மட்டும் குவிஞ்சு கிடக்கும். நாங்கள் இங்கேருந்து தள்ளிக்கொண்டே அங்கே குவிக்கிறது. மேலே எல்லா மரங்கள் ஃபுல்லாக ஒட்டுப்பட்டு போயிருக்கு. ஈஸியாக இருக்குது தட்டுறதுக்கு. சில நேரம் அந்த கல் ஸ்னோ கொட்டிச்சதுன்னா தட்டவே இல்லை. அங்கிட்ட விட்டு சைடில் இருக்கிற மரத்தை பாருங்க. இதில் சரிஞ்சே போயிட்டு மரம். இதை விட ஸ்னோ கொட்டி இருந்தது அப்போ ஃபுல்லாக சரிஞ்சிட்டு.